என்ன ப்ரோ பார்த்திபன் குண்டு தூக்கி போட்டாரு 3 லட்சம் ரூபாய் கேட்டேன் அப்படின்னு. அதெல்லாம் பொய்ங்க, சும்மா இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது. இல்ல பார்த்திபன் ஓகே ரைட், நம்ம பேசுவோம். நம்ம பால பத்தி பேசும்போது அவரை பத்தி பேசுறது நமக்கு என்ன இருக்கு? பேசும்போதே பார்த்தீங்கன்னா பொய்யா பேசுறது, பொய்க்கு நடுவில். அதாவது அப்படியே பேசிட்டே இருக்கும்போது போற போக்கில் ஒரு பொய் அடிச்சுட்டு போறது. 3 லட்ச ரூபாய் யாரை கேட்பாங்களா? 3 லட்சம் அவனா கொடுப்பானா ஃபர்ஸ்ட் ரிவ்யூ பண்றதுக்கு? இவங்க பேசும்போதே பாருங்களேன், பேசும்போதே வந்து அப்படியே போற போக்கில் வந்து ஃபர்ஸ்ட் வரியே பார்த்தீங்கன்னா, படம் பார்த்தவங்களாம் உலக லெவல் என்று உருக அப்படின்னு ஃபர்ஸ்ட் வார்த்தை. இவங்களே வந்து சில விஷயங்களை வந்து அதை அப்படியே அதுக்குள்ள கொண்டு வந்துடுறது. 3 லட்ச ரூபாய் இவர் கேட்டவர் டெய்லி அவரை பத்தி சாரி பேசுங்க. இல்ல, அவரை வச்சு இவர் பப்ளிசிட்டி பண்றாருங்க. அவர் ரிவ்யூ போட்டாரு, முடிஞ்சு போச்சு. அவர் எத்தனையோ படத்துக்கு நெகட்டிவா போட்டிருக்காரு. அவன் எனக்கு ப்ளூ சட்டை மாறன் பழக்கலன்றது அடுத்தது. ஏன் இவ்வளவு சீப்பா வந்து பப்ளிசிட்டி பண்ணு என்ன அவசியம் இருக்கு? அவர் ஒரு நாள் பேசிட்டு கிளம்பிட்டாரு ப்ரோ. இவர் டெய்லி டெய்லியா பேசிட்டு இருந்தாலும் இருக்காரு. சொல்றேன், டெய்லியா அதை வச்சு பப்ளிசிட்டி பண்ணிக்கிறது. 3 லட்சம் சரி ஓகே, 3 லட்சம் கேட்டவனுக்கு கொண்டு வந்து நிறுத்த வேண்டியதானே? 3 லட்ச ரூபாய் யாராவது ஃபர்ஸ்ட் 3 லட்சம் கொடுப்பாங்களா யாராவது ரிவ்யூ பண்றதுக்கு? 5000 10,000 கொடுப்பாங்க அதிகபட்சம். 3 லட்ச ரூபாய் யாரை கொடுப்பாங்களா? அப்படியே போற போக்கில் அப்படி சொல்லுது. அவர் எரிச்சவரு என் ஃபேன் கிடையாது, ஏதோ அவர் படத்துக்கு ரிவ்யூ பண்றதுக்கு 3 லட்சம் பணம் கேட்டாராம் அவரு அப்படின்னு. இது எப்படின்னா அவ்வளவு பிரில்லியன்ட் அவர் அந்த அளவுக்கு அப்படியே குற்றச்சாட்டை வச்சுட்டு போயிட்டே இருப்பான் அவரு. இவரு இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்றதுக்கு யார்கிட்ட காசு வாங்கணும்னு ப்ரொடியூசர்லாம் கொண்டு நிறுத்த வேண்டியதானே அவரு? அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாருன்னு. அப்ப அது ப்ளூ சட்டை மாதிரி நாளைக்கு ஒரு வீடியோ போட்டு சொன்னா இவர் பழிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு கண்டிப்பா ஒரு ரிலீஸ் இருக்கு ப்ரோ. கண்டிப்பா பேசுவார் அவரும். அது அந்த அளவுக்கு எல்லாம் சீப்பா இறங்க மாட்டாங்க, தேவையே இல்லை அது. ஃபர்ஸ்ட் இவங்கள மாதிரிலாம் அப்படியே நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு அப்படி சீப்பான வேலைலாம் பார்க்க கூடாது. சரி, ப்ளூ சட்டை மாதிரி நமக்கு பிடிக்கும் பிடிக்கல அப்படின்றத தாண்டி இதெல்லாம் வந்து நடிக்கிறது, அப்படியே பசுந்தோல் பொருத்திய புலி மாதிரி நடிக்கிற விஷயம் அதெல்லாம். 3 லட்சம் யாருங்க கொடுப்பா ரிவ்யூ பண்றதுக்கு? ஃபர்ஸ்ட் அப்படியே நம்ம ஃப்ளோவா பேசிட்டே போற இடத்துல வந்து அவனை ஒரு இடத்துல அட்டாக் பண்ணணும் அப்படின்றது தான் அதோடைய மெயின் இதே. அந்த ஆடியோ 3 நிமிஷமா எவ்வளவு நேரம் இருக்கு? 3 4 அரௌண்ட் 5 வருதுன்னு அரௌண்ட் நினைக்கிறேன் ப்ரோ. அந்த ஆவரேஜ் 5 நிமிஷம் ஆடியோல அந்த பாயிண்ட் தான் மெயின். அதுக்கு தான் வந்து முன்னாடி பூசி முழுங்கு, பின்னாடி பூசி முழுங்கு, அவங்க குடும்பத்தில் யாரை பார்த்தா ஃபீல் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க, நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இதெல்லாம் சொல்லிட்டு அந்த 3 லட்ச ரூபா மேட்டர் கொண்டது தான். சரி ஓகே, 3 லட்ச ரூபா எந்த படத்துக்கு கேட்டாங்க, யாரு கேட்டாங்க, எப்படி கேட்டாங்க, அது சொல்லணும்ல. முதல்ல 3 லட்சம் அவனை ரிவ்யூ கொடுப்பானா? யாரை கொடுப்பானா ரிவ்யூ கேர்? ப்ரோ இன்னுமா அந்த படம் தியேட்டர்ல தியேட்டர்ல ஓடுது? எங்க ஓடுது? இவ்வளவு எங்க தூரம் ஓடுது? பேசுறாரு. மண்டேலாம் ஆளே கிடையாது இன்னைக்கெல்லாம். நீங்க போய் எடுத்து பாருங்க, புக் மை ஷோ பாருங்க, எடுத்து புக் மை ஷோ டிக்கெட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம ஏன் சொல்லிக்கிட்டு அதெல்லாம். ஆமா ப்ரோ, கார்த்தி ப்ரோ. ஆனா கார்த்தி நல்லா பிக்கப் ஆயிடுச்சு ப்ரோ. இல்ல நான் எவ்வளவுதாங்க நடிப்பீங்க? பொய்யா பேசிட்டு அடுத்தவனை நெகட்டிவா பேச பூசட்ட மாறன் பண்றது எனக்கு தெரிஞ்சு நிறைய இடங்கள்ல தப்பு தான். ஏன் இந்த நடிப்பு? எதுக்கு இந்த நடிப்பு? அதுதான் கோவம் வரும் நமக்கு. வேணாம் விடுங்க, நம்ம ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சோம்னா நம்மளும் நிறைய விஷயம் பேசலாம். அது தேவையில்லாம கான்ட்ரவர்சி தான் ஆகும். லெஜெண்ட் பத்தி பேசுவோம் ப்ரோ. அடுத்த லெஜெண்ட் வாரம் பத்தி போவோம், உங்களுக்கு அதுக்கு தான் லெஜெண்ட் வெயிட் பத்தி பண்றீங்க. போவோம். ப்ரோ 4 மணி ஷோ வேற போடுறாங்க. ஆமா ப்ரோ, 4 மணி ஷோ போடுவாங்கன்னு நினைக்கிறேன். டென்ஷிப் ப்ரோ தான் போட்டிருந்தேன். உங்களுக்கு ஸ்கிரீனிங் இருக்குமா கார்த்தி ப்ரோ முன்னாடி? இல்ல ப்ரோ, எதுவும் பிளான் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஆனா ரிலீஸ் அன்னைக்கு தான் பிளான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் முன்னாடி இல்ல. இதை பார்த்தா சொல்றேன் கண்டிப்பா உங்களுக்கு. கண்டிப்பா மகா ட்வீட் அதான் போடுங்க. போட்டாங்களா ப்ரோ? கார்த்தி, நான் மகா பிரீமியர் இருக்கா? மகா இல்ல ப்ரோ, இருக்காது, வாய்ப்பு இல்லை. 4AM இருக்குமா ப்ரோ? மகா ரோகிணில எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? அது தெரியல ப்ரோ. அவரு கேமியோ தானுங்க, அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குமான்னு தெரியல, பார்ப்போம். ப்ரோ கார்த்தி ப்ரோ தம்ப்நெயில் நல்லா இருந்ததா? உங்களுக்கு அனுப்பிச்சேன் பிரசாந்தோடது. பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இல்ல ஆனா எல்லாம் இந்த உங்களை கூட பிரசாந்த் ஸ்கிரீனிங் பண்ற போட வேலை. நீங்க மாட்டேங்கிறாரு. பிரசாந்த் வரட்டு வருங்க, அவருக்கு வச்சுக்கிறேன். இல்ல இந்த பிரசாந்த் பண்ற வேலை. ப்ரோ
அவருதான் ப்ரோ ரொம்ப முட்டு கொடுத்துட்டாரு ப்ரோ இந்த படத்துக்கு. சாமி இல்ல நிறைய விஷயம் போய் நம்ம பார்த்தா பேசக்கூடாது. அவ்வளவுதான். bro, எல்லா இல்ல இல்ல ப்ரோமோலயும் அவர் இருக்காரு ப்ரோ. நிறைய விஷயம் நம்ம பேசக்கூடாது. பேசினோம்னா அது தேவையில்லாம ரொம்ப கான்ட்ரவர்சி ஆகும்னு பாக்குறேன். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்ல. ரொம்ப ஓவர் பில்டப்பா இருக்கு. ப்ரோ அது வந்து ஒரு ஆவரேஜ் ஃபிலிம் ப்ரோ. இவர் ரொம்ப பில்டப் கொடுத்து ஆவரேஜ்னே சொல்ல முடியாது. நம்ம மாதிரி எனக்குலாம் சுத்தமா அதுல உட்கார கூட முடியல அந்த படத்துல. ஏன்னே தெரியல. கேவலமான படங்க அது. அது சும்மா உட்காந்து ஓவரா ஊதிட்டு இருக்காரு இவரு. அதுதான் என்ன சொல்றது. அது எனக்கு என்ன ஃபீலிங்ஸ்னா ப்ரோ, இந்த படத்தை இது பண்ணி கார்த்தின்னு ஒரு நல்ல படம் அதுக்கு இது இல்லாம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் கிடையாது. இதுக்கு கொடுத்து மட்டும் கொடுத்து என்னங்க இருக்கு? எங்க கலெக்ஷன் இருக்கு? புக் மை ஷோ ஓப்பன் பண்ணி பாருங்க. யாரு வரா தேட்டருக்கு? நான் ஆஸ்கார் நாமினேஷன் ப்ரோ வருமா ஆனா சுண்டைக்கு அதுதான் ப்ரோ, வருவேன் போல. எல்லாத்துக்கும் மெயின் ஸ்கிரீன் ஆனா இரவினல் தான் இது வரை வாயை போச்சு. திறந்தா பொய்யா பேசுறது. கேட்டா நான் நல்லவன். ஆமா ப்ரோ, அது வந்துட்டு சத்தியம் மெயின் ஸ்கிரீன்ல இன்னைக்கு வந்துட்டு ஈவினிங் ஷோவே ஒரு 10 டிக்கெட் என்னமோ தான் வித்திருக்கு போல. புக்மே ஷோல போட்டு இருந்தது. பயங்கர மொக்கையான ரெஸ்பான்ஸ் தான் அந்த படத்துக்கு. இல்ல படமாவும் நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப மட்டமா இருந்தது. அதாவது ஒரு இல்ல சும்மாவே ப்ரோ, மொக்கங்கிறத விட அவ்வளவு கஷ்டமா இருக்கு பாக்க. எப்படிதான் இது ஒருத்தர் ஷூட் பண்ணி கேமரால 23 டேக்கு போய் எப்படிதான் ரிலீஸ் பண்றதுக்கு உங்களுக்கு மனசு வருதோ தெரியல. எல்லாமே ஒரு இந்த படம் பாக்குறப்போ ஒரு சும்மாவே ஒரு கெட்ட வார்த்தை வைக்கணுமேன்னு வைக்கிற மாதிரியும், ஒரு பொண்ணை டீமீன் பண்ணணுமேன்னு பண்ண மாதிரியும் ஒரு படம் எடுத்து, அதுக்கு இவங்கெல்லாம் அதுவும் பிரசாந்த் வந்துட்டு கொஞ்சம் நெஞ்சமா பேசினாரு. எவ்வளவு பேசினாரு. ஒரு லிட்டரலி அன்னைக்கு ஒரு ஸ்பேஸ்ல ஒரு 1 ஹவர் இந்த படத்தை பத்தி மட்டுமே பேசினாரு. அப்படி இருக்கு, அப்படியே வெளில வரப்போ விரைச்சு போய் வருவோம், அழுதுன்னு வருவோம், அது இதுன்னாரு. அவன் அப்படியே ஓடுறான் தியேட்டரை விட்டு. தியேட்டருக்குள்ளேயே அவனும் போலியே, போனா தானே ஓடுறதுக்கு. என்ன கலெக்ஷன் இருக்குன்றீங்க இந்த படம்? செலவு பண்ண பப்ளிசிட்டி கலெக்ஷன் ஆயிருக்கும், அவ்வளவுதான். ஆடியோ லான்ச் செலவெல்லாம் பண்ணாங்களா, அந்த கலெக்ஷன் ஆயிருக்கும். இல்ல ப்ரோ, இந்த படம் நான் வந்துட்டு லூக்ஸ்ல பாக்குறப்போ, இந்த படம் மேக்கிங் முடிச்சப்போ நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் படம் ஆரம்பிக்கிறப்போ நிஜமா நான் ஒரு 40-45 மினிட்ஸ் எல்லாம் மக்கள் எழுந்து போட்டதெல்லாம் கண்ணால பார்த்தேன். எக்ஸாஜரேட்டே ஐயோ பண்ணல. விக்ராத், நான் திரும்ப சொல்லிட்டேன் மேக்கிங்னு. மைனாவோட மேக்கிங் போட்டிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். திரும்ப அதான் கண்டிப்பா. சொல்றேன். ஓகேவா? மைனாவோட மேக்கிங், தீரனோட மேக்கிங் போட்டது இன்னும் பயங்கரமா இருந்திருக்கும். அவங்க போய் பாலைவனத்துல அந்த மணல்ல வெயில்ல அதெல்லாம் இன்னும் ரொம்ப அதிகமா இல்ல நீங்க இருந்திருக்கும். சரியா? கூக்கில அந்த ஒரு ஃபால்ஸ்ல எடுத்து வச்சு ஒரு அதான் அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குங்க. அவங்களாம் மேக்கிங் போட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணல. இது போட்டிருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். சும்மா மேக்கிங் அதையே பேசாதீங்க. மேக்கிங் போட்டா எல்லா படமும் உடுதா இருக்கும். பட் அந்த கெட்ட வார்த்தை தான் ப்ரோ ஓவரா இருக்கும். நம்ம கேட்க முடியாத அது அளவுக்கு. மட்டும்தாங்க அந்த படமே. கிளாப்ஸ் வாங்குறதுக்கு அது மட்டும்தான் இருக்கு. வேற என்ன இருக்கு அந்த படத்துல? சரி ஓகே, மக்கள் புறக்கணிச்சிருவாங்க. அதுதான் நடக்குது இல்ல. அப்புறம் என்ன, அவரு எல்லா படத்தையும் தான் கலத்திட்டு இருப்பாரு. கத்துட்டும். இந்த மைடியர் போட்டு நல்லா ஓடுதா ப்ரோ இந்த இந்த கலைப்படத்துல? இல்ல ப்ரோ, இந்த வாரம் எல்லா படமும் சுமார் தான். ப்ரோ க்ரோ ப்ரோ என்னமோ தள்ளி போற மாதிரி நிறைய பேர் ட்வீட் பண்ணியிருந்தாங்க. இல்ல ப்ரோ, அதெல்லாம் இன்னும் முடிவு பண்ணல. அதெல்லாம் இன்னும் ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் முடிவு பண்ணாங்க. ஒர்க் போயிட்டு இருக்கு. ஓ சரி. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும் ப்ரோ. ப்ரோ கார்கி பார்த்தேன். படம் வந்து எப்படி? ஒரு இரானியன் படம் பார்த்த மாதிரி இருக்கு ப்ரோ. நிறைய ஷார்ட்ஸ் ரொம்ப ஃபேஸ்லேயே வச்சு ரொம்ப க்ளோஸ்அப்பே வச்சு பண்ணியிருக்காங்க. ஆக்டிங்லாம் சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு படம். நல்ல படம் கார்கி. ப்ரோ அக்னிச்சிறகுகள் எப்போ ப்ரோ ரிலீஸ் ஆகுது? படம் ரெடி ஆயிடுச்சு. ரிலீஸ் டேட் தெரில.
சீக்கிரத்துல இருக்கும். ஓகே ஓகே. ஏன்னா இப்போ வாரியர் போகும்போது பார்த்தேன், டீசர் போட்டிருந்தாங்க தியேட்டர்ல. ஸோ அதான் நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் கேட்டேன். ஓகே ப்ரோ. ப்ரோ ஜெயிலர் ஷூட்டிங் எப்போன்னு தெரியுமா ப்ரோ? ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ன்றாங்க, அதுக்கப்புறம் அக்டோபர். ஆகஸ்ட்ல இருக்கும். ஆகஸ்ட்ல இருக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் வீக்கான்னு தெரியல, ஆகஸ்ட்ல இருக்கும். ஓகே ஓகே. கார்த்தி ப்ரோ, அந்த அவரு பார்த்திபன் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி வந்து தானு சார் வந்து கலெக்ஷன்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு, பயங்கரமா ஓடுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் தெரியல, ஃபேக்கா? நீங்க போய் பாருங்க, புக் மை ஷோ பாருங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இல்ல இல்ல கையிலே இருக்குல்ல டிக்கெட், அவ்வளோ புக் மை ஷோ பாருங்க. இல்ல அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா அவர் சொல்லியிருந்தாரு அதுல. அதுதான் கேட்குறேன். ஏன்னா ப்ரொடியூசர் சொன்னாருன்னு சொன்னதுனால நான் சரி ஓகே போது போல அப்படின்னு நம்ம நம்புறோம், அப்படியே அந்த வீடியோ மட்டும் பார்த்தா. இல்ல கார்த்திக் ப்ரோ, இதுல கார்கியை விட இரவின் நிழல் தான் நல்லா போகுது எல்லா இடத்துலயும். அது என்ன சொல்றீங்க? அது எப்படி? அது கார்கி பட்ஜெட் என்ன, இறைவனல் பட்ஜெட் என்ன? இல்ல, கார்கி ரொம்ப நல்ல படம் தான், பேட் வேர்ட்ஸ் இல்ல, எதுவுமே இல்ல. மக்கள் புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா அத? கார்கியை விட இரவன் நிழல் நல்லா போகுது எல்லா இடத்துலயும். பப்ளிசிட்டி இல்ல அந்த படத்தோட பட்ஜெட் என்ன, இந்த படத்தோட பப்ளிசிட்டி என்ன, அந்த படத்தோட இல்ல அது தெரியல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா இரவின் நிழல மக்கள் புறக்கணிச்சிருவாங்கன்னு இப்ப கொஞ்ச நேரம். ஆமா ஆமா. இப்ப கார்கியை புறக்கணிச்சிட்டாங்களா? பாக்கல, மக்கள் பாக்கல. சரி ஓகே, பாக்கல. நல்ல படத்தையும் என்ன பார்க்க மாட்டாங்க பாத்தீங்களா? மக்கள் நல்ல படமே பார்க்க மாட்டாங்க. கடைசி விவசாயி ரொம்ப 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 நல்ல படம். நல்ல படத்தை பார்க்க மாட்டாங்க மக்கள். அப்ப இரவு நிழல் எடுத்தா பாக்குறாங்க. இல்ல பாக்கல ப்ரோ, பார்க்கலாம். பாக்கலன்னு சொல்லாதீங்க, பாக்குறாங்க. இன்னைக்கு போனேன், கார்கியை விட அதிக கூட்டம் இரவு நிழலுக்கு இருந்துச்சு. டைம் போனேன் இன்னைக்கு, 3வது தடவை போனேன். 40 பேர். இல்ல, கார்கியை விட அதிகமா வர்றாங்க. கார்கி விட அதிகமான கூட கம்பேரிசன் கார்கி வைக்கிறீங்க நீங்க. என்ன பிரச்சனை? ரொம்ப நல்ல படம், அதனாலதான் சொல்றேன். கார்கி இருந்துட்டு போகுது, அது இருந்துட்டு போகுது, அது பத்தி பிரச்சனை இல்ல. அதை விட இரவு நிழலுக்கு மக்கள் வர்றாங்க. சரி இருந்துட்டு போகுது, அதனால என்ன? நல்ல படம் கார்கி எடுத்துட்டாங்கல்ல, ஏன் மக்கள் வரல? இரவு நிழலுக்கு வர்ற ஆடியன்ஸ் ஏன் கார்கிக்கு வரல? கார்கி ரொம்ப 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 நல்ல படம் நானே சொல்லுவேன். ஏன் வரல? சரி, இப்ப ஏஆர் ரஹ்மான் மியூசிக் இல்ல அதுல, சரியா? அந்த அளவுக்கு பப்ளிசிட்டி பண்ணல. படத்துக்கு யாரும் வர மாட்டாங்க. ஏஆர் ரஹ்மான் 99 சாங்னு சொல்லிட்டு படம் பண்ணாரு, அவர் டைரக்ட் பண்ணி மியூசிக் பண்ணி, அந்த படத்துக்கே வரல மக்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை அது சொல்லுங்க. இப்ப நான் இரவு நிழல் வந்து கின்னஸ் ரெக்கார்டா, ஆஸ்கார் அவார்டு மக்கள் வர்றாங்க. இல்ல சரி, மக்கள் வராங்க. பிளாக் பஸ்டர் ஹிட். சரி, பிளாக் பஸ்டர் ஹிட். அப்புறம் எனக்கு என்ன பிரச்சனை? சரி, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதே மாதிரி உங்களுக்கு இரவில் பிடிச்சிருக்கு, எனக்கு கார்கி பிடிச்சிருக்கு. என்ன பிரச்சனை உங்களுக்கு? சொல்றீங்க இரவு நிழல் வந்து மக்கள் புறக்கணிச்சிருவாங்க, அப்படியே அசால்ட்டா அந்த படத்தை மட்டும் தட்டுறீங்க. ஆனா கார்கி தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. கார்கியும் தூக்கி வச்சு கொண்டாடுங்க. அது ஏன் இஷ்டம் இல்ல, ஏன் இஷ்டம்? அது ஏன் இஷ்டம்? நான் சொல்றேன், நான் பார்த்த வரைக்கும் கார்கியை பார்த்ததை விட மக்கள் இரவு நிழல பாக்குறாங்க, பாத்துட்டு போறாங்க. நிறைய பேர் ரொம்ப நல்லா இருக்குன்னு இரவு நிழல பாக்குறாங்க. இப்ப அது என்ன பிரச்சனைன்ற? ஆனா நீங்க ஸ்பேஸ்ல வந்து 19 இரவு நிழல் நான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன். அதுக்கு பதில் தான் நான் சொல்றேன். அதுக்குதான் நான் பதில் சொல்றேன். ஏன் இஷ்டமா என்ன பதில் சொல்றேன்னா, கார்கியை விட இரவு நிழல அதிக பேர் மக்கள் சரி இருந்துட்டு போகுது கொண்டாடுறாங்க, தள்ளு தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. வேற என்ன? ஆமா உண்மைதான். கார்கியை விட அதிகமா கலெக்ஷன் பண்ணுது. அவர் கார்த்தி சொல்லிட்டு எல்லாம் யாரும் இங்க வந்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது இல்ல ப்ரோ. அவரோட வியூ சொல்றாரு. அவரோட வியூ சொல்லும்போது என்னோட சொந்த மூளை இருக்கு. நான் பிளாக் பண்ணி வச்சிட்டேன், சரியா? சும்மா என்னத்தையாவது இதுக்குதான் பிளாக் பண்ணீங்க நீங்க. இதுக்குதான் பிளாக் பண்ணீங்க. ஆமா, நீ பேசுனனால பிளாக் பண்ணீங்க. இரவு நிழல் சப்போர்ட் பண்ணி பேசுனனால பிளாக் பண்ணாங்களா? ஆமா, அதனாலதான் பண்ணீங்க. வேற எதனால பிளாக் பண்ணீங்க? என்ன காரணத்தினால என்ன பிளாக் பண்ணீங்க? நான் எதுவும் தப்பா பேசுனேன்? நான் அபியூஸான வேர்டு எதுவுமே பேசல. நான் என்ன சொன்னேன்னா, இரவு நிழலுக்கு சப்போர்ட் பண்ணேன். ஆமா, பார்த்திபன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் புது முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர் இன்னும் புதுசா பண்றோம். அதனால அவருக்கு கொண்டாட முடியாது ப்ரோ. என்ன இதெல்லாம் லாஜிக்? நாங்க கொண்டாடுறோம். ஏன் நிறைய பேர் கொண்டாடுறாங்க. கொண்டாடுறாங்க இல்ல, நிறைய பேர் கொண்டாடுறாங்க. இன்னும் ஒரு 10 பேர் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. ஏன் மக்கள் இன்னைக்கு பாத்துட்டு எது இல்ல நீங்க வந்துட்டு கார்கியோட எல்லாம் இன்னைக்கு இவ்வளவு டைரக்டர்ஸ் பாத்துட்டு அவங்க ரிவ்யூ பண்றாங்க, அவ்வளவு நல்லா இருக்கு சொல்றாங்க. அவங்க எல்லாம் முட்டாளா?
ப்ரோ ஸ்டேஜ்ல அப்படிதான் ப்ரோ லோகேஷ் சொல்லி கனா ஆகணும். அதுக்காக வந்து ஸ்டேஜ்ல வந்து ஸ்டேஜ்ல கதை இல்ல அதான் கெட்ட வார்த்தைங்க ஸ்டேஜ்ல அப்படி இப்படி நான் சொல்ல முடியும். சரி அதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? அப்போ அப்படி சொன்ன இல்ல வியூஸ் எல்லாம் நீங்க உங்க தப்புன்னு சொல்ல வர்றீங்க கம்பாரிசனே அப்ப? தப்பு ப்ரோ. கார்கி வந்துட்டு கார்கியை ம். விட மக்கள் அதுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னா அது வந்து ஆஸ்கர் கொடுக்கணும் அந்த படத்துக்காக, அது அப்படிலாம் அது கிடையாது. என்னோட வியூஸ் தான். அது எப்படி கரெக்ட், கார்த்தி அது ப்ரோ மாதிரி ஏதாவது வந்து நீங்க கார்கி அவ்வளவுதான் ஓகே. பிடிச்சிட்டு இரவு நிழல் சரியில்லைன்னு சொல்றாங்களோ, என்னோட வியூஸ் படி ரெண்டுமே நான் பார்த்தேன். ரெண்டுமே கார்கியும் நல்ல படம் தான் நான் சொல்றேன். ஆனா என்னோட பார்த்த ஆடியன்ஸ் கார்கிக்கு ரொம்ப கம்மி, இரவு நிழலுக்கு அதிகமா வர்றாங்க. இன்னைக்கும் கார்கி யாருமே பார்க்க மாட்டாங்க, எவ்வளவு சொன்னாலும் இரவு நிழலுக்கு தான் போறாங்க. ஆனா நீங்க இரவு நிழல் மட்டம் தட்டுறீங்க. ஆடியன்ஸ் ப்ரோ அதிகமா இரவு நிழல் தானே பாக்குறாங்க, கார்கியை பார்க்கல. என்ன ப்ரோ சொல்ல வரீங்க? கடைசி நீங்களே விவசாயி கார்கி வந்துட்டு நல்ல படம்ன்றீங்க, அதுக்கப்புறம் இரவு ஆமா நிழல் மட்டம் தட்டுறோம்ன்றீங்க. நல்ல டபுள் ஸ்டாண்டர்டா இருக்கு நீங்க. ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி தான் படம் பண்ண முடியும். கடைசி விவசாயி எனக்கு இல்லையே பிடிச்ச படம். பிடிக்கலையே, உண்மையிலே நாங்களும் சொல்ல போனா ஆடியன்ஸ் தானே, பிடிக்காதவங்களும் இருக்காங்க. எது அததான் சொல்றேன். பிடிச்ச அது கார்கியை அதிகமா பார்த்ததை விட இரவு நிழல் அதிகமா பார்த்திருக்காங்க. அப்ப எது வெற்றி ரெண்டுல? அப்படிலாம் இல்ல ப்ரோ. ரெண்டும் ஒரே 40 பேர் தேட்டர் ரிலீஸ். பார்த்தாங்கன்னா இது ஒரு 60 பேர் பார்த்திருப்பாங்க, அவ்வளவுதான் ப்ரோ டிஃபரன்ஸ். பெரிய சரி ஹிட்லாம் அப்ப ஒண்ணும் ஆனா இல்ல. அது என்ன லாஜிக்கு, என்ன இது கேனத்தனமான லாஜிக்கு? அப்போ ஒரு எது படத்தோட இது கிணத்தனமா இல்லாச்சு? பீஸ்ட் 60 கோடி வசூலா இருக்கு தமிழ்நாடு ஷேரு. இந்த படம் 5 ஆமா கோடி கூட 3 கோடி வரும். அப்ப அதோட 10-20 மடங்கு பெரிய படம் பீஸ்ட்னு வச்சுக்கலாமா? அப்படிதான் அந்த இதுக்கு சொல்லல. நீங்க பீஸ்ட் நல்ல சொல்றீங்க படம் ஒரே டேட்ல வச்சுக்கலாமா? ரிலீஸ் ஆகிற படம், ஒரே டேட்ல ரிலீஸ் ஆகுது படம். கார்கியே ரொம்ப நல்லா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, ஓகே. ஆனா மக்கள் இருந்துட்டு பார்க்க போகுது, மாட்டாங்களே. இருந்துட்டு கடைசி போகுது, அதுல விவசாயி என்ன இருக்கு? பார்க்கவே இல்லையே. அப்போ ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி அவர் படம் கொடுக்குறாரு. கடைசி விவசாயி மாதிரியும் கார்கி மாதிரியும் நல்ல படம் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. ஆடியன்ஸுக்கு என்ன பிடிக்குதோ அதை கொடுக்குறாரு. ஆடியன்ஸுக்கு எங்க என்னங்க சும்மா கேனத்தனமா பேசிட்டு இருக்கீங்க? ஆடியன்ஸ் எங்க பிடிக்குது? எங்க வந்தாங்க? கமலால பார்த்த கார்கியை பத்திரம் விட எவ்வளவு அதிகமா பேருங்க வராங்களே. பாத்தீங்க? கார்கியை விட எங்க கார்கியை விட அதிகமா வராங்க. வராங்க, திரும்ப திரும்ப அதிகமா வராங்க. கார்கி கார்கியோட நல்ல படம் எத்தனை இல்லையா? அதிகமா ஒரு வராங்க? நல்ல படத்தை 1000 விட பேர் அதிக ஆடியன்ஸ் வந்துட்டாங்கண்ணா. இரவு நிழலுக்கு வர்றாங்க. நான் என்ன சொல்றேன், என்ன என்ன கார்கி ஹவுஸ்ஃபுல் ரொம்ப நல்ல ஆயிடுச்சா? படம். என்ன ஹவுஸ்ஃபுல் இல்ல இல்ல ஆயிடுச்சா? கார்கி ஆனா நான் 1000 பேர் சொல்றது படம் கார்கி பாத்தீங்களா? ரொம்ப தேட்டர்ல நல்ல படம். உட்காந்து சீட்டு கிடைக்காம வந்து கார்கி பக்கத்து தேட்டர்ல போய் பார்த்து பாத்தீங்களா? டிக்கெட் கிடைக்காம அப்படி வந்து கார்கிக்கு ஆகவே சும்மா இல்லை இது வரைக்கும். கார்கின்னு ரொம்ப நல்ல கத்திட்டு படம் இருந்தா தானே கார்கி? கார்கி இருந்துட்டு ரொம்ப நல்ல போகுது. படம். கார்கின்னு ஒரு அதை படமே விட வரல, ஆடியன்ஸ் சரி அதிகமா ஓகே. வராங்களே. ஓ திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு இருக்க, அதிகமா வராங்க அதிகமா இருக்கு. ஒரே உனக்கு டேட்ல புரியுதா ரிலீஸ் இல்லையா? ஆகுது, அதனாலதான். உனக்கு புரியுதா ஒரே இல்லையா? டேட் நான் சொல்றது உனக்கு எனக்கு புரியுதா புரியுது. இல்லையா? இருந்துட்டு போது கார்கி வந்து வராம இருக்கட்டும், கார்கி ஃபிளாப் ஆகட்டும், 5 லட்சம் கூட கலெக்ஷன், அது மேட்டர் இல்ல. இதை பேசினா இதை சரி பேசி எவ்வளவு பேர் படம் பாத்தீங்க கமலா தேட்டர்ல? அது சொல்லு. இது ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ 4:30 மணிக்கு போகும்போது ஃபுல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. 4:30 4:30 மணிக்கு மணிக்கு எல்லா கொடுப்பீங்க. படம் ஃபுல்லா தான் நேத்து இருக்கும். எங்கப்பா பார்த்த? நேத்து நீ பார்த்த நீல எங்க பார்த்த? நேத்து கமலால பார்த்தேன். எத்தனை பேர் பாத்தீங்க? 500 பேரா? 500 பேர் வந்தாதான் அந்த படம் வெற்றி படமா? அப்ப கமலா கார்கி தோல்வி படங்கள் நான் சொல்றீங்களா? கேட்டதுக்கு பதில் சொல்லுப்பா. 500 பேரா, 400 பேரா, 600 பேரா, 300 பேரா, எவ்வளவு பேர் பாத்தீங்க? கடைசி விவசாயிக்கு எத்தனை பேர் வந்தாங்க நீங்க பாக்கல? அட ஏப்பா நீ திரும்ப திரும்ப நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுப்பா. எவ்வளவு பேர் பாத்தீங்கன்னா அப்புறம் திரும்ப நீ கடைசி விவசாயம் வந்தாங்களா, கார்கி வந்தாங்களா, இதே திரும்ப பேசிட்டு இருக்க நீங்க. வேற நல்ல படம் இந்த கடைசி பார்த்திபன் விவசாயி. ஃபேனா அதுக்கும் நீ? வரலையே ஒரு பார்த்திபன் நல்ல டயர் ஃபேன் போல இருக்க நீ. அப்படிலாம் கிடையாது. நீங்க எல்லா படத்தையும் மட்டம் தட்டுறீங்க, நான் மட்டம் தட்டல. கடைசி நான் விவசாயிக்கு தட்டிட்டு எத்தனை பேர் audience போறேன்றேன். வந்தாங்க? எனக்கு தேவை, எனக்கு தட்டுறேன், அவ்வளவுதான். இது என்ன இருக்கு? அததான் சொல்றேன். 3 அததான் லட்சம் வாங்கிட்டு சொல்றேன். ரிவ்யூ பண்ணாங்கன்னு சொல்றாரு அவரு. 3 லட்சம் எந்த படத்துக்கு கொடுத்தாங்களா? சொல்லுன்றேன். 3 லட்சத்துக்கு யாரு? வாங்கி 3 லட்சம் கொடுத்தா ரிவ்யூ பண்ணணும், எந்த படத்துக்கு சொன்னாங்க? சொல்லு அவரை நான் சொல்லு. பார்த்திபன் ஃபேன் கிடையாது ப்ரோ. நான் அப்ப வந்து நீ எனக்கு அந்த பார்த்திபனை படத்தை பிடிக்கும். இப்ப இப்போ நீ கொஞ்ச ஆமா நேரத்துக்கு முன்னாடி பார்த்திபனை ஆமா பிடிக்கும்னா பிடிக்கும். ஆமா ஆமா அவர் புது முயற்சி பண்றாரு. ஆமா அவர் பிடிக்கும். நீ ஒத்தசெருப்பு பண்றாரு. வச்சுக்க. எனக்கு இந்த படம் பிடிக்கல நான் சொல்றேன். இதுல என்ன இருக்கு? பிடிக்கல சொல்லுங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா கார்கியை விட நல்லா போகுதுன்னு சொல்றேன். நான் என்னோட எப்பா அது இருக்கட்டுப்பா. நான் திரும்ப கார்கியோட நல்லா போகுது, கார்கி இருந்துட்டு போகுதுன்ற. நான் எவ்வளவு பேர் பாத்தீங்க கமலாலன்னா அதையே சொல்ல மாட்டேன் நீ கடைசி வரைக்கும். நல்ல படம் யாருமே இங்க பாக்க மாட்டாங்க ப்ரோ. ஐயே நீ திரும்ப அதையே பேசாத. நான் கேட்ட ரொம்ப நல்ல கேள்விக்கு படம் பதில். பார்க்க மாட்டாங்க தியேட்டர்ல. அது விஜய் அஜித் நடிச்சாதான் தியேட்டருக்கு வர்றாங்க. சாமி எனக்கு தலையே வலிக்குது. என்ன நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. எவ்வளவு பேர் பாத்தீங்க? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? கடைசி விவசாயி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்போது 5 பேர். ஐயோ கடைசி விவசாயி வந்தாங்க பாக்கல, கார்கி வந்து பாக்கல, அதெல்லாம் விடுப்பா. இரவு நிழலும் பிளாக் பஸ்டர் படத்தை எவ்வளவு பேர் பாத்தீங்க? அது சொல்லு. இரவு நிழல் பிளாக் பஸ்டர் நான் சொல்லவே இல்லையே. அப்புறம் வேற என்ன சொல்ல வர நீ சொல்லு. நீ சொல்ல வர்றேன்னா கார்கியோட ஐயோ கார்கி தான் விட்டு தொலையா, அதுதான் ஓடலன்ட்டு. சரி ஓகே ரைட் விடு, ஓகே. அடுத்த மேட்டர் வா. கலெக்ஷன் அவ்வளவுதான். அதோட என்னையா கலெக்ஷன் அதிகம்? இன்னையா சும்மா கலெக்ஷன் அதிகம் கார்கியோட போட்டி போட்டுட்டு இருக்கீங்க உட்காந்து. கார்கி 2 கோடியில் எடுத்த படம், நீ 20 கோடி எடுத்த படம். சரியா? 20 கோடி ஓடிடில வாங்குறாங்க ப்ரோ. ஓடிடில எந்த ஓடிடில வாங்குறாங்க? எந்த ஓடிடில வாங்குறாங்களா? யாரு உன்கிட்ட சொன்னாங்களா? அமேசான் சொன்னாங்களா உன்கிட்ட? இல்ல உங்கள்ட்ட சொன்னாங்களா?
நீங்க ப்ரோ உங்களுக்கு ஒரு தெரியல, படம் எனக்கு தெரியல, நீ பிடிக்கலன்றதுக்காக சொல்லு. அந்த படத்தை அப்படி அதாவது ஒரு படம் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா அதை பெருமையா பேசுவீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த படத்தை ஒண்ணுமே இல்லாம மட்டம் தட்டி பேசுவீங்க. இதைதான் தொடர்ந்து பண்றீங்க நீங்க. ஏங்க அதுதானே அவர் பண்ணுவாரு. அவருக்கு பிடிச்சா பிடிக்குதுங்கிறாரு, பிடிக்கலன்னா அததான் பிடிக்கலங்கிறாரு. சொல்றேன். இல்ல இல்ல அதுதான் அதை அதுதான் சொல்றேன். என்ன அதுதான் அவர் அதைத்தான் நான் பண்றாருங்கிற சொல்றேன். அதுதான் அவரும் பண்றாரு. அதைத்தான் இல்ல என்ன நீ சரி, உங்க ஒரு opinion என்ன? டைரக்டரா வந்து விமர்சனம் சொன்னா அதுக்கு வந்து இன்டைரக்டா ரியாக்ட் பண்ணிக்கிட்டு அவன் 3 லட்சம் பணம் வாங்கினா ரிவ்யூ சொல்றது கேட்கட்டான் அப்படின்னு அவங்க பண்ணலாம். ஆனா நாங்க வந்து படம் பிடிக்கலன்றது சொல்லவே கூடாதா? எங்களுக்கு ஆடியன்ஸா சொல்லவே கூடாதா? உங்க படம் நல்லா இல்லைன்னு ஒருத்தர் சொல்லிட்டா அவன் மேல ஒரு குற்றச்சாட்டு, பொய்யான குற்றம். எப்படி எவனா கொடுப்பானா 3 லட்சம்? ஏதோ ஒரு பேசிக் சென்ஸ் இருக்கா? 3 லட்சம் கொடுத்து எவனா ரிவ்யூ பண்ணுவானா? ஃபர்ஸ்ட் ரிவ்யூ பண்றவன் 3 லட்சம் கேட்பானா? எனக்கு 3 லட்சம் கொடுத்து நான் ரிவ்யூ போடுறேன்னு. 3 லட்சம் தாங்க வீடு வியூஸே போகும் அதிகபட்சம். அதுவும் சின்ன படமா, என்ன படம்னே தெரியாது, படம் பேர்லாம் சொல்லல. படம் உண்மையில மொக்க படமா தான் 50,000 வியூஸ் 60,000 வியூஸ் தான் போகுமே, தமிழ் டாக்ஸ் போட்டா கூட. நீங்க வாய்க்கு வந்து அடிச்சு விட்டுட்டு பப்ளிசிட்டிக்கு பொய்யா பேசிட்டு போனா அது வந்து ஓகே. ஆக நாங்க படம் பார்த்துட்டு படம் பிடிக்கலன்னு சொன்னா உங்களுக்கு ஐயோ எப்படி நீ சொல்லலாம், இதை சொல்லலாம். படம் உங்களுக்கு பிடிக்கலன்னு வலிக்குங்க. சொன்னாலாம் ஒண்ணும் நான் சொல்லவே இல்லை ப்ரோ. அப்படிதான் படம் சொல்லுவோம். பிடிக்கலன்னு நீங்க பொய்யா பேசினா நாங்களும் பொய்யா தான். நீங்க வந்து ஹைலைட் பண்ணி பேசுனீங்கன்னா நாங்க உண்மையை தான் பேசுறோம். உண்மையை தான் பேசுறோம். எப்பவுமே இதுல ஒன்றும் தப்பு எப்பவுமே இல்லை. ஒரு படம் நீ எல்லாருக்குமே எடுத்து பிடிக்காது. பாருங்க. ஒரு எவ்வளவு படம் நீ ஒரு கடைசி சிலருக்கு வரைக்கும் பிடிக்கும், ஒரு சொல்லல. சிலருக்கு ஹலோ பிடிக்காது. கனி, நீ கடைசி வரைக்கும் சொல்லல கனி. நீங்க எவ்வளவு ஆமா. பேர் படம் பார்த்தீங்கன்னு சொல்லல என்கிட்ட, சரியா? அதான் நாளைக்கு இங்க புக் மை சொல்றது, சொல்ல நீங்க ரொம்ப முடியும், நல்ல அதை சொல்ல. படத்தை பார்க்கவே மாட்டாங்க. நீங்க விஜய் அஜித் படம், பெரிய ஹீரோஸ் படத்துக்கு தான் பார்க்கல, மக்கள் வருவாங்க. பார்க்காத ரொம்ப நல்ல படத்துக்கு படத்தை இந்த கூ கூடாதுன்றான். கூவிட்டு இருக்கீங்கன்ற. பார்க்காத படத்துக்கு அதுதான் இந்த சொல்றேன். கூவிட்டு இருக்கீங்கன்றேன். இங்க கடைசி விவசாயின்ற ஒரு ரொம்ப அற்புதமான படத்தையே ஐயோ மக்கள் பார்க்கல. இருந்துட்டு போகுது, ப்ரோ அந்த இருந்துட்டு கடைசி போகுதுன்ற. அதுதான் சொல்றேன், விடுங்க மக்கள் ப்ரோ. நல்ல படத்தை பார்க்க மாட்டாங்க. கடைசி மக்கள் விவசாயி நல்ல படத்தை கார்கி 2 படத்தை விட்டு தொலையா, சும்மா அதையே பேசிட்டே இருந்த. ப்ரோ அது அப்புறம் அப்படிலாம் அது படம் இல்லை, சொல்லாதீங்க. அது படம் இல்லை. அது தியேட்டர்ல எவ்வளவு கலெக்ட் பண்ணுச்சு கடைசி விவசாயி? நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும்ல. கடைசி விவசாயி எவ்வளவு தியேட்டர்ல கலெக்ட் பண்ணுச்சு டோட்டலா? நான் தான் ஓடலன்னு சொல்லிட்டானே, கடைசி விவசாயி ஓடல. அதான் சரி ப்ரோ ஓகே. சொல்றேன் நான், ரொம்ப நல்ல படம் ப்ரோ அது. சரி உண்மையிலே சொன்னா அது அதுக்காக ஒரு இந்த நல்ல படம். சரி கடைசி விவசாயி மாதிரி இந்த படம் ஓடல, அதனால நல்ல படம் நாங்க ஏத்துக்கணுமா? அப்படி அப்படி ஏத்துக்க சொல்லல. நான் என்ன சொல்றேன்னா, நல்ல வேற எப்படி இங்க ஏத்துக்கிறது? வந்து ஆர்டிஸ்டுக்கு தான் படம் வருவாங்க, பார்த்திபனுக்கு சரி தான் வரமாட்டாங்க. சரி, விஜய் அஜித் அதான் நடிச்சாதான் வரல, வருவாங்க. அததாங்க நாங்க சொல்லிட்டு இருக்கோம். வரல ஓடல அதான் சொல்லிட்டு இருக்கோம். வேற என்ன? அதத்தான் நானும் சொல்றேன். ஆனா அவரு நீங்க கார்கியை விட சொல்றதுதான் வர்றாங்க அவரும் அதிகமா. சொல்றாரு. ஆனா சொன்ன இருந்துட்டு படம் போகுது, என்னன்னு தெரியல இருந்துட்டு போகுது. அவரு கனி ப்ரோ போய் ஏங்க புக் மை அவர் ஷோ அப்படிதாங்க. பாருங்க. நான் அவரெல்லாம் பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க. நான் 4 நாள் முடியே வந்ததுல இருந்து எதுக்கு கேனத்தனமாவும் பிளாக் பேசிட்டு பண்ணீங்க? இருந்தாரு ஆரம்பத்துல. எதுக்கு இரவின் எதுக்கு நிழலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா பிளாக் 27 பண்ணீங்க. வேற சப்போர்ட் என்ன எல்லாம் பண்ணல. பேசணும்? அகண்டா ஃபேன்ஸுக்கு எல்லாம் பிடிக்காது, உனக்கெல்லாம் என்னடா ஆமா, பிடிக்கும், அகண்டா இப்படிதான் ஃபேன்ஸுக்கு கண்டிப்பா பிடிக்காது. இருந்துட்டு கண்டிப்பா போகுது. அகண்டா யோ ஃபேன்ஸுக்கு பிடிக்காதான்? அகண்டா 100 கோடி கலெக்ஷன். உனக்கு தெரியுமா? உனக்கு அகண்டா யூஎஸ்ல ஓடி இருக்கு, நீ ஆந்திரால ஓடல. ஆமா, அகண்டா கலெக்ஷன் பண்ண படம் யூஎஸ்ல எல்லா ஓடி படமே இருக்கு, நல்ல உனக்கு படமா? தெரியுமா? இல்ல உனக்கு தெரியுமா? கலெக்ஷன் பண்ண யூஎஸ்ல படம் எல்லாமே இருக்கவனா நல்ல லூசா? படமா? யூஎஸ்ல இல்ல இருக்கவன் லூசா? கலெக்ஷன் பண்ண படம், கலெக்ஷன் இருந்துட்டு அதிகமா போகுது, பண்ணா நல்ல படமா? இருந்துட்டு போகுது. கலெக்ஷன் அந்த அதிகமா 100 பண்ணா நல்ல 100 கோடி படமா? ரூபா சரி, நான் நல்ல படம் அப்போ சொல்லவே நான் இல்லையே. இது எனக்கு சிம்பிளா ஒரு கமர்ஷியலா விஷயம் அந்த படம் சொல்றேன். பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். சிம்பிளா ஒரு நான் விஷயம் நல்ல சொல்றேன். படம் சொன்னா அகண்டா வந்து நான் ஆஸ்கார் பாருங்க, அவார்டு வாங்கி கொடுக்க சிம்பிளா சொன்னேன், நேஷனல் சிம்பிளா அவார்டு ஒரு வாங்கி விஷயம் கொடுக்கணும்னு சொல்றேன் ப்ரோ. சொன்னேன். கார்த்திக் ரவி வர்மா சொன்ன கார்கி படம் ரொம்ப நல்ல படம்னு சொன்ன கார்கியை விட குப்பை படம்னு சொன்ன கார்த்திக் ரவி வர்மா குப்பை படம்னு இரவில் நிழல் சொன்னது. இரவில் நிழல் அதிக கலெக்ஷன் பண்ணிருக்கு. அப்ப உங்களோட இதுபடி நீ திரும்ப திரும்ப இரவில் லூஸ், நிழல் தானே? திரும்ப பேசினா அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும். ஆமா, நீங்க கேனத்தனமா தானே ஒன் பேசிட்டே ஆஃப் த இருந்தா என்ன பெஸ்ட் படம் அர்த்தம்? தானே சொன்னீங்க. கார்கி ஒன் ஆஃப் த பெஸ்ட் படம் தானே? இருந்துட்டு போகுது. ஐயோ நான் திரும்ப அதை விட சொல்றேனே, நான் இரவில் நிழல் அதிக வசூல் தானே? படம் அப்ப நல்லா நீங்க இருக்குது, சொல்றது கலெக்ஷனுக்கு என்னையா போஸ்ட் சம்பந்தம்? லூசு மாதிரி அப்ப பேசிட்டு நீங்க தானே இப்ப இருக்குது. கலெக்ஷன் அகெண்டா பயங்கர கலெக்ஷன் நீங்க தானே சொன்னீங்க. ஆமா, அகண்டா கலெக்ஷன் அதிகம், அகண்டா கலெக்ஷன் அதிகம். எனக்கு கமர்ஷியல் படம் அந்த படம் பிடிச்சிருக்குன்னு சொல்றேன். இதுல என்ன இருக்கு? அதைத்தான் நானும் சொல்றேன். கார்கியை விட இரவிஞர்கள் அதிகமான படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை விட கமல் இருங்க ப்ரோ. பயங்கரமான பார்த்திபன் ஃபேன் போல, ஒண்ணும் பண்ண முடியாது. கனி ப்ரோ ராக்கெட்ரி என்ன கொடுமை அடிச்ச மாதிரி நாளைக்கு டீ குடிச்சிருவாங்க போல இருக்கு. ப்ரோ கார்த்திக் ப்ரோ போய் ராக்கெட்ரி கூட புக்கிங் ஆகுது ப்ரோ நாளைக்கு. ராக்கெட்ரி பண்ற புக்கிங் ப்ரோ கூட நான் பண்றது. எழுதி வச்சுக்க, இந்த வாரம் சனி ஞாயிறு கார்கிக்கு புக்கிங் ஆகும், அது நடக்கும். சும்மா வேணாம் விடுங்க. நம்ம ஏன் தேவையில்லாம அது ஒரு படத்தை டைரக்டா நம்ம பேசுன மாதிரி வேணாம், அது தப்பு. பேசுவோம் சும்மா என்னவோ ரொம்ப ஓவரா போயிட்டு.
ஆரம்பத்துல இருந்து இல்ல ப்ரோ. இந்த கனி மேல எனக்கு நான் மற்றவங்களாம் இப்படி பேச மாட்டேன். இந்த கனிட்டு ஏன் பேசுறேன்னா, ஆரம்பத்துல இருந்து நாள்ல இருந்து என்ன பண்ண இத்தனைக்கும் நான் ட்வீட்லாம் போட்டு தப்பாலாம் போடல. நான் கார்கி சூப்பர்னு போட்டா கீழே வந்து ஒன்னு இறைவனில் பத்தியா நீ இறைவனில் பத்தி சொன்னியா அகண்டா ஃபேன்ஸுக்கு எதனா நான் கார்கி நல்லா இருந்துன்னு சொன்னா உனக்கு என்னையா பிரச்சனை? ஆரம்பத்துல இருந்தே இதே மாதிரி தான் கேனத்தனமா வந்து பேசிட்டு அதனாலதான் இவ்வளவு கோவம் வந்துச்சு எனக்கு. ரிலாக்ஸ் ப்ரோ, வேற ஏதாவது டாபிக் பேசு. ப்ரோ இல்ல ப்ரோ, கார்கி பார்த்து எல்லாரும் மோஸ்ட்லி எல்லாரும் நல்லா இருக்குங்க. ஆனா இரவினல் பார்த்து 90% பேர் மொக்கைன்னு தான் சொல்றாங்க. இவர் எதுல வச்சு ஏங்க பேசிட்டு இருக்காருன்னு தெரியல. இறைவனில் கேவலமான கன்றாவி படங்க. அது சும்மா வந்து பில்டப்பா விட்டுட்டு ஆகுது இது ஆகுது. அப்படி பார்த்தா பீஸ்ட் வந்து கலெக்ஷன் அதிகம் தான், 60 கோடி கலெக்ஷன் ஆயிருக்கும். இந்த படங்கள்லாம் மொத்த பீஸ்டோட மொத்த ஷோவோட கலெக்ஷன் இந்த படம்லாம் ஆகாது. அதுக்குன்னு இந்த பீஸ்ட் நல்ல படம் ஆயிடுமா? வலிமை இதெல்லாம் கூட நல்ல படம் அப்படிலாம் இல்லை. கலெக்ஷன் வேற, இது வேற. படமா நம்ம படம் பார்க்குறோம், அந்த படம் பிடிச்சிருக்குன்னு சொல்றோம். அந்த படம் ஓடலாம், ஓடாம போகலாம். அது ஏகப்பட்ட ரீசன்ஸ் இருக்கு, அது தனி. இதுல வந்து சும்மா கதைகிட்டு இருந்தா ராக்கெட்ரி மாதிரி தான் ப்ரோ கார்கியும் பிக்கப் ஆயிடும். ராக்கெட்ரி எப்படி பிக்கப் ஆச்சுங்களா அந்த மாதிரி ஆயிடும் ப்ரோ. ஆமா, ராக்கெட்ரி கூட என்ன படம் வந்துச்சு? யானை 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 டி பிளாக். யானை கலெக்ஷன் அதிகம். டீப் யானை டி கலெக்ஷன் அதிகம். பிளாக் தான் ப்ரோ போச்சு. இல்ல டி பிளாக்கோட ராக்கெட்ரி அதிகமா இருக்கும் கலெக்ஷன்ல. ஆனா இப்ப யானை கலெக்ஷன் அதிகம். யானை நல்ல படமா, ராக்கெட்ரி நல்ல படமா? பட் அந்த வாரம் வந்ததுல ராக்கெட்ரி தான் ப்ரோ பெஸ்ட். அதுதான் ராக்கெட்ரி செம பிக்கப் ஆயிடுச்சுல ப்ரோ. அதான் ப்ரோ, கலெக்ஷன்ன்றது வேற, படம் பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது வேற. யானை வந்து கமர்ஷியல் படம், அது ஹீரோ இருக்காரு, டைரக்டர் இருக்காரு, அதனால கலெக்ஷன் அதிகம். ராக்கெட்ரி அந்த கலெக்ஷன் ஆகவே ஆகாது. ஆனா படமா நல்ல படம் அது. அந்த மாதிரி தான் கார்கி நல்ல படம். கண்டிப்பா கார்கி இந்த வாரம் பிக்கப் ஆகும். நீங்க அதை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு 4 மணி ஷோக்கு கமலால வந்தாங்க, 7 மணி ஷோக்கு இதுல வந்தாங்க, சும்மா அது ஏறுறமான பப்ளிசிட்டி. இதெல்லாம் பண்ண நம்ம இதெல்லாம் வந்து இவ்வளவு நாள் பேசல. சும்மா வந்து பொய்யா பேசிக்கிட்டு 3 லட்சம் வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணாரு. ஓ, உங்களுக்கு உங்க படத்தை பத்தி நெகட்டிவ் எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க? செல்ஃபி ரிவ்யூ கார்த்திக் கொடுத்துருக்காரு, நெகட்டிவ் தான் கொடுத்துருக்காரு. ஃபிலிம் கிராஃப்டாரும் கொடுத்துருக்காரு. ஏன் சும்மா ஒரு விமர்சனம் பண்றோம்? விமர்சனத்தை ஏத்துக்க முடியாத அளவுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? விமர்சனத்தை ஏத்துக்க முடியல, விமர்சனம் பண்றவங்க மேல குற்றச்சாட்டை வைக்கிறது, பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறது. எந்த படங்க? இரவன் நிலா. வாங்க ஒரு நேரம் கண்டுபிடிச்சு. கேப்டன் செம்ம டைமிங் கேப்டன். இன்னும் பச்சையா சொல்ல போனா இன்னைய சீன் அதெல்லாம் ஒன்னும் வேணாம் ஒரு அவன் சுத்தடிச்சா அவனை திரும்ப அவனை சுத்தடி, இதெல்லாம் ஒரு சீனா? இதெல்லாம் அவனும் யோசிப்பானா? இல்ல இப்பதான் ஜாயின் பண்ண. ஒரு வயசான ஆளை கூப்பிட்டு வந்து பேண்ட்டை கழட்டி விட்டு இதை வேற உட்காந்து இவன் வச்சுக்கிட்டு இவனுங்க வந்து நம்பிட்டே சண்டை போடுவாங்க. ரொம்ப வல்கர் டு கோரா இருந்துச்சு. வக்ரத்தோட உச்சகட்டமா இருந்துச்சு. என்னடா இப்படிலாம் யோசிக்கிறாங்க அப்படின்ற அட்டென்ஷனுக்காகவே பண்ண மாதிரி இருந்துச்சு. இல்ல இது எப்படி 23 டேக் இந்த கருமத்தை திரும்ப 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 எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஓகே, நான் பார்க்கல. படம் ப்ரமோஷன் பண்றதுக்கு ஒரு தைரியம் தான் வேணும் ப்ரோ. நிஜமாவே வேற ஆஸ்கார் வேற சொல்றாங்க ப்ரோ. அதான் ஐயோ, செம காமெடி. கேட்டா யுஎஸ் ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்களா, அதனால ஆஸ்கர். அதான் ப்ரோ இந்த ட்ரிபிள் ஆர் ஆஸ்கர் அனுப்புனதே புடிச்சு இது பண்ணிட்டு இருக்கிறானுங்க. கண்ட மணிக்கு ஓட்டிட்டு இருக்கிறானுங்க. ட்ரிபிள் ஆர் அனுப்புனதுக்கு இதெல்லாம் அனுப்புனாங்கன்னா அவ்வளவுதான். ஏங்க ட்ரிபிள் ஆர் பயங்கர ரிசப்ஷனுங்க. சும்மா இது மாதிரி ப்ரோ அந்த பேச்சுவாக்குல இல்ல. நீங்க வந்து சொல்றது ஆஸ்கார் அளவுக்கு நீங்க யூஸ் பண்ணல ப்ரோ. ட்ரிபிள் ஆர் நல்ல படம் தான். அது இந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் டைரக்டர், மார்வல் டைரக்டர் எல்லாம் கொண்டாடுறாங்க குளோபலா ட்ரிபிள் ஆர் போஸ்ட் நெட்ஃபிளிக்ஸ் ரிலீஸுக்கு அப்புறம். ஏன் கார்த்திபுரம் அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ட்ரிபிள் ஆர் நெட்ஃபிளிக்ஸ் போனதுக்கு அப்புறம் குளோபல் ரிசப்ஷன் பத்தி. இல்ல ப்ரோ, அதை பத்தி தெரியலையே. அது தியேட்டர் விட்டு போனதுக்கு அப்புறமுமே பயங்கர ட்விட்டர் டாக்ஸ் ரெஸ்பான்ஸ், எல்லாரும் டேரக்டர்ஸ் பேசுறது. இப்போ அந்த மீன் மேல ட்ரெண்ட் ஆயிடுச்சுல இது அந்த கரடி குதிக்கிற மீம் ப்ரோ. அந்த ஒரு ரூபா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி.
ப்ரோ இந்த தேங்க்யூ இந்த வாரம் வருது, சப்டைட்டில்ஸோட வருதா bro? ஆமாம் ப்ரோ, சப்டைட்டில் இருக்கு, கண்டிப்பா இருக்கு. கண்டிப்பா இருக்குல்ல. அந்த படம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிசி ஸ்ரீராம் கேமரா, நல்ல ஆமா, ட்ரெய்லர் வேற, சூப்பரா சிசி இருக்கு. ஸ்ரீராம் கேமரா, தமிழ் மியூசிக், விக்ரம் கே குமார் டைரக்ஷன். அவர் இதுக்கு முன்னாடி பண்ண அந்த கேங் லீடர் சரியா போகல, அது சுமாரா தான் இருந்துச்சு அந்த படம். இன்னும் நல்லா தான் போச்சு ப்ரோ. இந்த படம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நல்ல ஃபீல் குட் படமா இருக்கும். கார்த்திக் இந்த வாரம் எதுக்கு ஸ்கிரீன் அதிகமா கிடைக்கும் ப்ரோ? ஓ, இந்த வாரம் மோஸ்ட்லி தேஜாவு தான் இருக்கும். வேற என்ன படம் வருது இந்த வாரம்? அதெல்லாம் வந்து கம்மி தான். மகா 200 கிடைக்குமா ப்ரோ? என்ன ப்ரோ? மகா எவ்வளவு ப்ரோ? மகாவா இருக்குல்ல, மகாவும் கிடைக்கும். மகா தான் அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இது தேஜாவு. உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் யாராவது இந்த மகா பார்த்தாங்களா ப்ரோ? இல்ல ப்ரோ, யாரும் பார்க்கல. அது ஒரே சிம்பு ஆடா போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ப்ரோ வாரியர் வாஷ் அவுட் ப்ரோ, ஒண்ணுமே டாக்கே இல்ல அந்த படத்தை பத்தி எங்கேயுமே. அது ஃபிளாப் ப்ரோ, ஃபிளாப் ப்ரோ. ஆனா இது போட்டுட்டே இருக்கிறாங்க ப்ரோ, டெய்லி ஆடு, அந்த வரிசையில் ஹிட், பிளாக் பஸ்டர் அப்படி இப்படின்னு ஆடு விட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனா இல்ல, அது ப்ரொமோஷன் அப்படிதாங்க இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப அந்த ரீசெண்ட் இன்டர்வியூல கூட ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி கடைச்சி பண்ணிருக்கேன் இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு லிங்குசாமி சார். ஆக்சுவலா இந்த ஸ்டோரி வந்து மாதவன் சொன்னது. அதான் சீமான் வந்து பகவான் ஒரு கதை வச்சிருந்தாருல, அந்த பகலவனும் இதுவும் ஒரே ஸ்டோரின்னு சொல்லிட்டு சீமான் எடுக்கிறதா இல்ல லிங்குசாமி எடுக்கிறதான்னு வந்து கடைசியா லிங்குசாமி எடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லி கேள்விப்பட்டாங்க. கார்த்திக் ப்ரோ, இந்த என்ன ப்ரோ? கோப்ரா வந்து போஸ்ட்போன் ஆயிட்டுன்னு சொல்றாங்க, உண்மையா ப்ரோ? இல்ல ப்ரோ, ஒர்க் போயிட்டு இருக்கு ப்ரோ, இன்னொரு 2-3 நாள்ல தெரியும். ஓகே ப்ரோ. ப்ரோ இந்த வாரம் சமந்தா வராங்க ப்ரோ, காசி வித் கரண். ஃப்ரீயா இருந்தீங்கன்னா பாருங்க. அதெல்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க. அப்படி போறேன் உங்களுக்கு எப்படி தான் நீங்க சொல்லி தான் தெரியும். நான் உங்களுக்கு லிங்க் எடுத்து அனுப்புறேன், ஹாட் ஸ்டார்ல சப்டைட்டில்ஸோட இருக்கும். இங்கிலீஷ்ல இருக்கும், பட் புரியும். பட் அதையும் மீறி உங்களுக்கு சப்டைட்டில்ஸ் வேணும்னா பாத்துங்க. இல்ல ப்ரோ, அதெல்லாம் பார்க்காது. ஓ, வேற இருக்குங்க ஸ்பெக்கல. இல்ல ப்ரோ ஐயப்பன் ப்ரோ, டெய்லி ஒரு ஆள் இப்படி பிடிச்சிருங்களே, எப்படி நீங்களா கூட்டி வரீங்களா? எப்படி யூடியூப் தமிழ்காக யாரா கூட்டி வரீங்களா? ப்ரோ அப்படி கூட்டு வந்து யாரையும் போட மாட்டான். ஒன்னொருத்தன் இருக்கான், அவன் சூப்பரா போட்டு இருக்கான் டெய்லியும் வீடியோஸ். சரி நீ ரூம் போயிட்டுல மூடிட்டு தூங்கு போ.